ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் நிஷாந்தாஸ். நம்ம பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சேவ் பேர்ட்ஸ் டிராயிங் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிராயிங் பிடிச்சிருந்தா கீழே இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபேஸ்புக் ஐடியும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிராயிங் பிடிச்சிருந்ததுன்னா உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்டே டியூன், யூ ஆர் வாட்சிங் நிஷாந்த் ஆர்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிராயிங் பிடிச்சிருந்ததுன்னா கீழே இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபேஸ்புக் ஐடியும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிராயிங்கை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, பாய் பாய். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்டே டியூன்ட், யூ ஆர் வாட்சிங் நிஷாந்த் ஆர்ட்ஸ்.